எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போறது குணத்ரய விபாக யோகம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 3 குணங்களினுடைய இயல்புகள் எல்லாம் என்ன, இந்த குணங்களால் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பிறப்பார்கள், அவர்களுடைய அடுத்த பிறவி எப்படி இருக்கும், அதை பத்தி தான் நம்ம இந்த சாப்டர்ல படிக்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் तदा स्वापदंडिकम. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 13வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்னன்ட்டு படிக்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரகிருதி என்ன, புருஷா என்றால் என்ன, அப்புறம் ஞானம் என்றால் என்ன, நேயம் என்றால் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம நேத்து படிச்சோம் இல்லைங்களா. க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜன், அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தின் அதை சார்ந்த ஞானத்தினுடைய விளக்கம் ரொம்ப அருமையா நேத்து நம்ம அந்த விளக்கங்களை கொஸ்டின்ஸ் கூட நல்லா கேட்டாரு. ஐ திங்க் வீரேந்திரன் பிரபு அவருடைய எக்ஸ்பிரஷன் வெரி நைஸ் ஆக்சுவலி. அதாவது புரிஞ்சுட்டீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி அது. ஸோ தட் இஸ் வெரி குட். ஏன்னா இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கிறோம் நம்ம. ஸோ அதனுடைய குறிக்கோள் பார்த்தீங்கன்னாக்கா இதை நல்லா புரிஞ்சிக்கணும். ஸோ அதுக்கு அந்த ஒரு கான்செப்ட் நல்லா ரீச் ஆயிட்டா தட் வில் பி வெரி குட் ஆக்சுவலி. அப்புறம் நேயம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அறியப்பட வேண்டிய ஒரு பொருள், அதாவது பகவான் தான், அவரை பற்றி தான் நம்ம தெரிந்து கொள்ளணும். பிரகிருதி, புருஷா மற்றும் அதனுடைய இணைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இன்டகிரேஷன், யூனியன், அதை பற்றி நம்ம படித்தோம். அறிவினுடைய பார்வை, அதுக்கப்புறம் ஞானம் என்றால் என்ன அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சிட்டோம் நம்ம. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது 14வது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னாக்கா குணங்களின் நிபந்தனைகள், குணாதிசயங்கள், அவர்கள் அந்த குணாதிசயங்கள் இருந்தால் அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அவர்களுடைய இறப்பு எப்படி இருக்கும். ஸோ இந்த ஒரு குணாதிசயத்திலேருந்து இன்னொரு குணாதிசயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுதல் வரும் பொழுது அவர்கள் எவ்வாறு அந்த மாற்றத்துக்கு அவர்கள் செல்ல முடியும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஸோ வாசிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாஹ. எஸ், பார்த்தீங்கன்னாக்கா ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவன் பகவான், ஆசீர்வதிக்கப்பட்டவர். நேத்து தான் பிரேமா மாதாஜி சொன்னாங்க, இந்த பிளெஸ்ட் லார்ட். ஏன்னா அவர் இஸ் ஆல்ரெடி பிளெஸ்ட் வித் சம்திங். நாம எல்லாம் அவர்கிட்ட இருந்தா பிளெஸிங்ஸ் வாங்குறோம் இல்லையா. ஸோ அனாதி ஆனவர். ஸோ அதனாலதான் பிளெஸ்ட் லார்ட் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ ஹி இஸ் ஆல்ரெடி ஹேவிங் எவ்ரி திங். அவர்கிட்ட இல்லைன்றது எதுவுமே கிடையாது.
ஸோ எல்லாத்தையுமே வந்து அவருக்குள்ளே அடங்கி இருப்பதால் தான் அவருக்கு வந்து பிளஸ்ட் லார்ட் அப்படின்ட்டு பேரு. அகெயின் ஐ ஷல் டிக்ளேர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னத ஞானத்தை நான் உனக்கு கூறப் போகிறேன். இன்னும் மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்லிண்டே வரார். இந்த 6 சாப்டருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை பற்றி தான் வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். ஸோ நாமளும் அந்த ஞானத்தை வந்து ரிசீவ் பண்ணிக்கணும். ஸோ ஃபோக்கஸ்டா கேட்டுட்டு, ஸோ நம்ம இங்க என்ன சொல்றோமோ அட்லீஸ்ட் நம்ம எல்லாம் ஃபுல்லா நாலேஜ் யாருக்குமே கிடையாது. நமக்கு வி டோன்ட் ஹேவ் ஆல் நாலேஜ். ஆனா தெரிஞ்ச ஒரு ஒரு போர்ஷன் ஆஃப் நாலேஜை வந்து கரெக்டா நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஞானத்தை அறிந்த முனிவர்கள் எல்லோரும் உன்னத பக்குவத்தை அடைந்தனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை நாம வந்து விருது செஞ்சுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பக்தியும் ஞானமும் பக்தி கலந்தது. பக்தியில நம்ம போகும்பொழுதுதான் ஞானமே இன்க்ரீஸ் ஆகும். பக்தி இல்லாம ஞானத்தை மட்டுமே நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் ஸ்பெகுலேஷன், பிலோசபிக்கல் தாட்ஸ், வறண்ட தத்துவங்கள் மாதிரிதான் நமக்கு தோணும். அதுக்கு சப்போர்ட்டிவா நம்ம வந்து எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் கிடையாது அதுல. ஸோ த பகவான் இஸ் நாட் தேர். கடவுள் என்பவர் இல்லை என்றால் கடவுளை தவிர நம்ம எல்லாத்தையுமே பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வறட்சியான ஒரு வாக்குவாதம், இல்லைன்னாக்கா ஒரு ஞானம் அப்படின்னு பகுத்தறிவு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஞானம் கூட சொல்ல முடியாது, பகுத்தறிவு. ஆனா நாம வந்து பகவானை மையமாக வைத்து நாம பேசக்கூடிய அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்க ஞான அறிவை வந்து ஞானமாக நாம வந்து ஏற்றுக்கொள்ளணும். ஸோ எல்லோரும் அந்த ஞானத்தை நம்ம கேட்பதால் நாம வந்து பக்குவ நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். எல்லாருமே ஒரு நாளைக்கு வந்து பக்குவ நிலை அடைந்துதான் ஆக வேண்டும். தட் இஸ் த டார்கெட் ஆஃப் ஈச் சோல். ஒவ்வொரு ஆத்மாவினுடைய இலக்கு கூட அதுதான். பக்குவ நிலையை அடையாத வரைக்குமே நாம திரும்பி திரும்பி இந்த பௌதிக உலகத்திற்கு வந்துட்டேதான் இருப்போம். ஆனா எத்தனை பிறவி வருவோம், என்ன அனுபவிப்போம், அதெல்லாம் வந்து நம்மளுடைய கர்மங்களை பொறுத்து வந்து நிர்ணயிக்கப்படும். ஸோ அதனால வந்து திரும்பி திரும்பி இந்த உலகத்திற்கு வந்து இதே சூழலை நம்ம வந்து அனுபவிக்கணுமா அப்படிங்கிற டிசிஷன் வந்து நாம தான் வந்து எடுக்கணும். எஸ், 14.2 வாசிங் மாதாஜி. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மமா சாதர்ம்யமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. எஸ், இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். பகவானுடைய பர்சனல் இது, அவருடைய சுய இயற்கை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா செல்ஃப், அதாவது அந்த இயற்கை, அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் வைகுண்டத்தை பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல போயிட்டு, ஏன்னா அது அவருடைய இயற்கை பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இயற்கை வந்து தெய்வீகமானது. ஸோ அந்த தெய்வீகத்தன்மை வாய்ந்தது வந்து வைகுண்டம் தான். ஸோ அந்த இடத்தை வந்து அவங்களால வந்து ஈஸியா அடைய முடியும். இவ்வாறு ஒருவர் அந்த வைகுண்டத்தை அடைந்த பிறகு பிறப்பின் போது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது படைப்பின் போது பிறப்பதும் கிடையாது, அதே மாதிரி அழிப்பின் போது இந்த உலகம் அழிக்கப்படும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா தொல்லையுறுவதும் இல்லை. ஏன்னா அவர் பிறவியே எடுக்க மாட்டார்கள் இந்த பௌதிக உலகத்துல. சோ பிறவியே இல்லாதப்போ இங்க பிறப்பு இருந்த இந்த உலகம் படைக்கப்பட்டால் என்ன, அழிக்கப்பட்டால் என்ன, சோ அதுல எதுக்குமே அவங்களுக்கு வந்து எந்த இம்பாக்டுமே இருக்காது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 14.4. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யஹ தாசாம் பிரம்ம மஹத்யோ நிரகம் பீஜ பிரதப்பிதா. எஸ், இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும், சோ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை இனங்கள், அதாவது இந்த உயிர் வாழிகள் பிறப்பால் தான் சாத்தியமாக்கப்படுகின்றது. அதற்கு விதையளிக்கக்கூடிய தந்தை நானே அப்படிங்கிறதையும் வந்து பிதா, பீஜ பிரதா அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது அந்த பீஜம் கூட, பீஜம் என்றால் விதை, சோ அதை கொடுக்கக்கூடிய தந்தையும் நான் அப்படிங்கறத வந்து கிளியரா வந்து சொல்றாரு. இங்க வந்து நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சோ கிளியரா, இதை விட ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் வேற எங்க இருந்து நமக்கு கிடைக்க வேண்டியதே இல்லை இல்லையா? இங்க கிளியரா சொல்லியாச்சு. சோ அதாவது நமக்கு வந்து நம்ம எல்லா உயிர்களும் இந்த உலகத்துல பிறக்கின்றது என்றால் பகவானுடைய அந்த அவர் தான் விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ளணும். அவருடைய கருணை இல்லாமல் நாம இந்த உலகத்திற்கு வருவது கிடையாது. இந்த நித்தியமான ஆன்மா ஒரு உடல்ல வந்து போய் வந்து தங்கணும்னாக்கா அது பகவானுடைய கருணையால் தான் நடக்கின்றது. எஸ்,
14.5 तत्त्वं रजस्तम इति गुणाः प्रकृतिसम्भवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. ஸோ ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. ஸோ இந்த பௌதீக இயற்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோட சம்பந்தப்பட்டது. ஒரு உயிர்வாழி இந்த மண்ணில் வந்து விழும்பொழுதே, அதாவது தாயினுடைய கருவுல இருந்து பிறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மாயை என்பவள் வந்து கேட்ச் பண்றா. மாயையினுடைய இது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களோட வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இதுதான். ஸோ சத்வகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம் ஆகும். உயிர்வாழி ஜட இயற்கையின் தொடர்பில் வந்து அடையும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்படுவன் ஆகின்றான். ஸோ நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள். ஸோ எது வரைக்கும் ஞானத்தையும் பக்தியையும் விருதி செஞ்சுக்காத வரைக்குமே நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஒருவர் பக்தியில வந்து முன்னேறி ஞானத்தை விருதி செய்து கொள்ளும், பகவான் ஞானத்தை கொடுப்பார். நம்ம பக்தியில போகும்பொழுது பகவான் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஞானத்தை வாரி வழங்குகின்றார். அந்த ஞானத்தினால வந்து நம்ம வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் எது அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சுக்கிறோம். ஸோ விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துல நாம முன்னேறி செல்லும் பொழுது ஆப்வியஸ்லி நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம தேர்ந்தெடுக்கின்றோம். ஸோ இந்த 3 குணங்களுமே பாத்தீங்கன்னாக்கா ஒருவரை இந்த உலகத்திற்கு மீண்டும் பந்தப்படுத்தும். சத்துவகுணமா இருந்தாலும் இந்த உலகத்திற்கு மீண்டும் பந்தப்படுத்தும். ஏன்னா அவர்கள் செய்த நற்காரியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வர்க்கத்திற்கு போய் அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த உலகத்துல வந்து உன்னதமான ஒரு பிறவியை அவர்கள் எடுப்பார்கள். ஸோ அதனால வந்து ஏன்னா அவர்களுடைய இலக்கும் பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷம்தான். அவர்களுக்கு லிபரேஷன் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது நன்மையை விரும்புபவர்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். அவர்களுக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற, நன்மை என்னும் அந்த எக்ஸ்பெக்டேஷன், சந்தோஷம் என்னும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுனால அவர்களும் வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகின்றார்கள். அதற்கு மேற்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது, சுத்த சத்துவ நிலை என்று. அது வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது அவர்கள் சுத்த சத்துவ நிலைக்கு செல்கின்றார்கள். ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம பக்தியால வந்து பகவான் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய ஆத்மாவும் ஜீவாத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா அவரோட வந்து அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுது. ஸோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் விடுதலை அடைந்த நிலையை இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே அவர்களால் வந்து உணர முடியும். எஸ் 14.6 வாசிங்க மாதாஜி. तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुखसङ्घेन बध्नाति ज्ञानसङ्घेन चानघ. எஸ் சத்துவகுணம் பாத்தீங்கன்னாக்கா மற்றவர்களிடையே தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விலைகளிலிருந்து விடுவிக்கின்றது. ஸோ சத்துவகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இதைதான் ஃபாலோ பண்ணணும், ப்ரொசீஜர்ஸ் வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க வந்து பாவ செயல்களை வந்து செய்ய மாட்டார்கள். ஸோ அந்த அந்த ஏன்னா அதை புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தருக்கு இது செய்யறது பாவம்னு தெரிஞ்சு யாருமே வந்து அதை புரிஞ்சின்ற பிறகு செய்ய மாட்டாங்க. அப்படி செய்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்திலயோ இல்ல தாமஸ் குணத்துல வந்து அதை எவாலுவேஷனே பண்ண முடியாது. இட் வில் பி ஆன் த ரஜோகுணம் சைட். ஸோ ஒருவனை எல்லா பாவ விளைவிலிருந்து விடுவிக்கின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள், ஒருவர் இந்த சத்துவகுணத்தில் நிலை பெற்று விட்டால் ஞானத்தை விருதி செய்து கொள்கின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே இப்ப எல்லாருமே படிக்கிறோம் இல்லையா, பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், ஈஷோபனிஷத் படிக்கிறோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கற்று அந்த ஞானத்தை வந்து அவர்கள் விருதி செய்து கொள்வார்கள். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹாப்பினஸ், அவர்கள் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா கண்டிஷன்டு சோல், அதாவது பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மா, அந்த நிலையிலே தான் அவர் இருப்பார்கள். விடுதலை அடைய நிலையில அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் எக்ஸ்பெக்டேஷன், எங்கே எதிர்பார்ப்பு இருக்கின்றதோ, அதாவது இந்த பௌதிக இயற்கையில சம்பந்தப்பட்ட செயல்கள்ல எங்கே எதிர்பார்ப்பு இருக்கின்றதோ அங்கே கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா அதாவது கட்டுண்ட அந்த செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டினியூவேஷன் அது அப்படியேதான் நடந்துட்டே இருக்கும். அது சத்துவத்திலேயா இருக்கட்டும், ரஜோத்திலேயா இருக்கட்டும், தமஸ்லயா இருக்கட்டும். ஸோ எதிர்பார்ப்பின்றி செய்யறது தான் வந்து பாத்தீங்க இந்த பௌதிக இயற்கையில செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்ம எதிர்பார்ப்பற்று செய்யணும். எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்ல வரக்கூடிய அவுட்கம்ஸ் மேல. ஸோ அது வந்து ஒன்லி எதிர்பார்ப்பு எதுலன்னாக்கா ஆன்மீகத்துல மட்டும் நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கணும்னாக்கா பகவான் எனக்கு வந்து
தூய மனதை கொடுக்கட்டும். அதாவது என்னிடம் இருக்கக்கூடிய இந்த கல்மிஷங்கள் எல்லாம் போகிறதுக்கான மார்க்கத்தை அவர் காட்டட்டும். இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்ம வச்சுக்கணும். நல் மார்க்கத்துல போய் நம்ம பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சதா எந்த நிலையில இருந்தாலும் பக்தி செய்யணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் நம்ம வச்சுக்கணுமே ஒழிய அதை விடுத்து இந்த பௌதிக இயற்கை செயல்ல நம்ம ஈடுபடும் பொழுது அதனுடைய அவுட்கம்ஸ் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பற்றுதலை நம்ம வளர்த்துக்கவே கூடாது. ஸோ அதனால நாம் என்ன ஆறோம்னாக்கா கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகிவிடுகின்றோம். எஸ். रजो रागात्मकं विद्धि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्म संगेन देहिनम्. எஸ். ரஜோகுணம் பாத்தீங்கன்னாக்கா எல்லையற்ற ஆவல்கள், அவங்களுக்கு கணக்கில் அடங்காத ஆசைகள், ஆக்சுவலி விருப்பங்கள் பிறந்து அதனால் ஒருவன் ஜடபலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல அவர்கள் வந்து நிறைய ஆசைகள், பேராசை, அதனுடைய அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குரோதம், இது எல்லாமே இருக்கும் அவங்க கிட்ட. அவங்களுடைய விருப்பங்களுக்கு வந்து அளவே இருக்காது. எல்லையற்ற விருப்பங்கள். நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலுமே இன்னும் ஒரு அதோட டபுள் மடங்கா ஒரு கோடி அவங்களால சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆசை தான் இருக்கும் அவங்களுக்கு. ஆனா அதுக்கான ஒரு கடின உழைப்பை அவர்கள் செய்வார்கள். அதை நாம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனா வந்து இந்த ஆசையை வந்து அவர்களால கட்டுப்படுத்த முடியாது, நிறைவு செய்ய முடியாது. இது வந்தா இதுக்கு மேல என்ன வரும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த ஆசை போயிட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்குமே. சோ அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்கள், இவங்க எப்பவுமே ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், பலன் நோக்கு செயல்களில் தான் இவங்க ஈடுபடுவாங்க. எதை செஞ்சாலுமே அதுல பலன் வருமா அப்படிங்கிறது தான். இப்ப தானம் பண்ணாலும் அந்த தானத்தினுடைய புண்ணியம் நமக்கு வந்து சேருமா அப்படிங்கிற ஒரு அந்த இதோட தான் அவங்க தான தர்மங்கள் எல்லாமே செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்டவர்கள் ஆகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ். तमस्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमाद आलस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. எஸ். தமோகுணம் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே மோசமானது தமோகுணம் தான். அதுல விழுந்துட்டோம்னா நம்மளால மீண்டு வெளியே வரணும்னா ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டுமே நம்மளால வெளியில வர முடியும். சோ தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகின்றது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். சோ ஒருத்தர் வந்து சோம்பேறித்தனமாகவும் அப்புறம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தூங்கிட்டே இருக்கிறது. தூக்கம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து இன்டாக்சிகேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா போதைக்கு அடிமையாகி பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே குடிக்கிறதோ ஏதோ ஒண்ணுத்துல வந்து போதை மருந்துக்கே அடிமையாகி எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுலயே வந்து மயக்கத்திலே விழுந்து கிடப்பாங்க. சோ அந்த நிலையில இருப்பவங்களை வந்து நம்ம ஈஸியாவே ஐடென்டிஃபை பண்ணலாம். அவங்க வந்து தமோ குணத்தை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு எந்த ஞானத்தை சொன்னாலும் அவங்களால ஏத்துக்கவே முடியாது. ஆனா அவங்களுக்குன்னு ஏதாவது கருணை, பகவானுடைய கருணை இருந்தா, ஒரு ஆச்சாரியாளுடைய அனுகிரகம் இருந்தா கண்டிப்பாக அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்திலிருந்து சத்துவகுணத்துக்கு எலிவேட் ஆக முடியும். இல்லைன்னா அவர்கள் கீழ் உலகங்களுக்கு தான் தள்ளப்படுவார்கள். சோ அதாவது அனிமல் லைஃப் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். எஸ். 9th ஸ்லோகம். சத்வம் சுகே சஞ்சயதி ரஜः கர்மணி பாரத ஞானமாவிருத்ய துத்தம பிரமாதே சஞ்சயத்யுத. எஸ். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும் சந்தோஷமான இதுக்கு ஹாப்பினஸ் சந்தோஷத்தின் அதுதான் அவங்களுடைய இலக்காக இருக்கும். ரஜோகுணம் செயல்களின் பலன்கள், அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் பலன்கள் அனைத்தும் அவர்களுக்கு வந்து சேரணும். அந்த மாதிரி ஒரு தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகின்றது. சோ அறியாமை பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு, நாம எல்லாரும் கூட அறியாமையில் பிறந்தவர்கள் தான். ஆனா there is some percentage எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அக்செப்டன்ஸ் லெவல்ஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆனா ஃபுல் மூடனாக நாம இருக்கவே கூடாது. அஜ்ஞானத்திலே நம்ம ஃபுல்லா மூழ்கி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த மனித பிறவி எடுத்ததனுடைய பயனையே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடுறோம். we are wasting the human life அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகின்றது. எஸ். 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ரஜஸ்தமச்சாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜஸ் சத்வம் தமச்சைவ தமஸ் சத்வம் ரஜஸ்ததா. எஸ்.
சத்வகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. அதாவது இது வந்து சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சில அதாவது பாத்தீங்கன்னா நாம் எல்லாரும் ஒரு பர்டிகுலர் குணத்திற்கு நம்ம எலிவேட் ஆயிருப்போம். இதர் சத்வமா இருக்கலாம், இல்லைன்னா ரஜஸா இருக்கலாம், இல்லைன்னா தமசா இருக்கலாம். இது எதெல்லாம் ஒரு குணத்துல நம்ம மேல் நோக்கி இருப்போம். சோ அதுதான் நம்மளுடைய சுபாவமாக அறியப்படுகின்றது. ஆனா சில சூழ்நிலைகள்ல சத்வத்திலேயே இருக்கக்கூடியவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சரை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரஜோகுணத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டாலரன்ஸையே கடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது கண்டிப்பா பர்ஸ்ட் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். சோ சத்வகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்வகுணம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், மேலும் சில தமோகுணம் சத்வம் ரஜஸையும் தோற்கடித்து பாத்தீங்கன்னாக்கா செய்கின்றன. இவ்வாறு உயிர்நிலைக்கான போட்டி இந்த 3 குணங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து நம்மளுடைய செயல்கள் எல்லாமே ஆக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள்ல நம்ம வந்து ஐக்கியமாயிட்டே இருக்கோம் நம்ம. எஸ், இது மனம், இது மூல காரணமே மனம்தான். நம்ம சத்வத்துல இருக்கிறதுக்கும் ரஜோல இருக்கிறதுக்கும் தமசிக்கணும். சில சமயம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சத்வத்திலே நம்ம குணம் இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லன்னு ஒரு ரிலாக்ஸ் ஆயிடுறோம் பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர் கொடுத்து விடுகின்றது நமக்கு. அதே மாதிரி சில சமயத்துல வந்து நம்மளை வந்து நம்ம பேஷன்ஸே டெஸ்ட் பண்ற அளவுக்கு வரும். ஸோ நிறைய நம்ம வந்து அதை வந்து தவிர்க்கணும்னு நினைச்சா கூட ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம பர்ஸ்ட் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அது வந்து அந்த சமயத்துல ரஜோகுணத்துல நம்ம வந்து ஆக்ட் பண்ண வேண்டியதாயிடும். சோ இந்த சூழ்நிலைக்கேற்றவாறு நடக்கக்கூடிய ஒன்றுதான் அந்த அதை பற்றி தான் அந்த ஸ்லோகம் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ், 11th ஸ்லோகம் வாசி. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्या द्विवृद्धं सत्वमित्युत. எஸ், ஸோ இந்த உடல்ல பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் 9 கதவுகளை கொண்ட நகரம் இந்த உடல் அப்படிங்கிறது வந்து 5வது சாப்டர்ல நான் சொல்லியிருக்கேன். 2 கண்கள், 2 நாசிகள், 2 காதுகள், அதுக்கப்புறம் வாய், இந்த 7 பிளஸ் பாத்தீங்கன்னாக்கா கழிவு உறுப்புகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இனவிருத்தி உறுப்புகள். ஸோ இது இந்த 9ம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த இந்த உடல் என்னும் இந்த நகரத்திற்கு 9 வாயில்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அதுதான் வந்து அந்த கதவுகள்ல அந்த 9 கதவுகளிலும் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது, அதாவது ஒருத்தர் வந்து சத்வகுணத்துல மேலோங்கி இருந்தா இந்த கதவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த இப்போ வந்து அந்த தத்தம் வேலைகள் வாய் பாத்தீங்கன்னாக்கா நல்லதும் பேசும் கெட்டதும் பேசும் இல்லையா? ஆனா கெட்டது பேசுறதுக்கு வந்து அடைக்கப்படும். சோ தீய செயல்களுக்கு எல்லாமே இந்த புலன்கள் பாத்தீங்கன்னாக்கா அடைக்கப்படும். ஒன்லி நன்மையான ஒரு இதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துட்டு போவோம், ரைட் ஆக்ஷன். சோ அப்படி அந்த அந்த இதுல போகும்பொழுது சத்வகுணத்தை வந்து ஒருவன் விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோ சத்வகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். சோ ஒருவர் வந்து சத்வகுணத்துல இருந்தாக்கா அவர்களால் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது எதை பார்க்கணுமோ அதை கண்டிப்பா பார்ப்பாங்க, எதை பார்க்க கூடாதோ அதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணுவாங்க, எதை கேட்க கூடாதோ அதையும் அவாய்ட் பண்ணுவாங்க, எதை சாப்பிடக்கூடாதோ சுவைக்க கூடாதோ அதையும் வந்து அவர்கள் அவாய்ட் பண்ணுவாங்க. சோ இது எல்லாமே இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும் பொழுது அந்த பர்டிகுலர் புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் மேலோங்கி இருக்கின்றது என்று பொருள் ஆக்சுவலி. மேலும் தூய்மையுற்றவனாக, அதாவது ஆத்ம ரூபம், ஆத்ம சுத்தி வந்து நடந்திருக்கும். சோ ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலுமே தெரியும். அதாவது அவர்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த நேச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து இந்த 9 வாயில்களிலுமே புலப்படும். இதுவே சத்வகுணத்தினுடைய நிலை அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சத்வகுணத்தினுடைய இயல்பு என்ன அப்படிங்கிறது வந்து நாம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். எஸ், லோப பிரவருத்திராரம்ப கர்மணாமசமத் ஸ்பிருஹா ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. எஸ், ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இயல்புகள் என்னன்னு பாக்குறோம். பேராசை, அவங்களுக்கு கட்டுப்படுத்த இயலாத ஆசை, அதுக்கப்புறம் ஏக்கம், எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஏக்கம் என்பது எக்ஸ்பெக்டேஷன், அடுத்தவர்கள் கிட்ட இருந்து அவங்க இப்படி நம்ம கிட்ட இருக்கணும், அவங்க கிட்ட இருந்து இதெல்லாம் நமக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள். கடின உழைப்பு, ஸோ இது ஒண்ணுதான் நம்ம பாசிட்டிவ் பாயிண்டா நம்ம எடுத்துக்கலாம். ஹார்ட் ஒர்க்கிங் கண்டிப்பா பண்ணுவாங்க. இவைகளின் அறிகுறிகள் வந்து தோன்றுகின்றன. ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாம் இருந்ததுன்னா அவங்க வந்து ரஜோகுணத்துல
இருப்பாங்க அப்படிங்கறது வந்து நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ளலாம். எஸ். अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृद्धे कुरु नन्दन. எஸ். தமோகுணத்தில் பாத்தீங்கன்னாக்கா இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், அதாவது அறியாமையிலே அவர்கள் அதாவது உடனிருப்பாங்க. இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஸோ ஜென்ரலி பாத்தீங்கன்னாக்கா அடிக்ஷன் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த சுபாவம் அவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா சதா சர்வ காலமும் அவங்க வந்து அதாவது அந்த மயக்கத்திலேயே வந்து விழுந்து கிடக்கின்றவர்கள். ஸோ அவங்க சுய இயல்புல இருக்கிற டைமே இப்போ டியூரேஷனே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியா இருக்கும். அப்படி அந்த டைம்ல கூட நீங்க எந்த நல்லது சொன்னாலுமே அவங்களுக்கு அந்த மைண்ட்ல ஏறாது. மைண்ட் வந்து ஒர்க் பண்ணாது அவங்களுக்கு. ஸோ அதனால வந்து தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவுமே அவர்கள் செய்வார்கள். எது தர்மம் எது தர்மம் அல்ல அப்படிங்கிற நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பைத்தியக்காரத்தனமான முடிவுகளாக தான் இருக்கும் ஆக்சுவலி. எஸ். 14th ஸ்லோகம். यदा सत्त्वे प्रवृद्धे तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकानमलान् प्रतिपद्यते. எஸ். சத்துவகுணத்தில் ஒருவன் இப்ப வந்து மரணிக்கும் போது இப்ப நம்ம பார்த்தது வந்து அந்த சத்வம், ரஜஸ், தமஸ் அவர்கள் வந்து அவர்களுடைய இயல்புகள் எல்லாம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இனிமே அவர்கள் மரணப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு எங்கே செல்வார்கள் அடுத்த பிறவி அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. அதாவது சத்வகுணத்தில் ஒருவர் மரணப்படும் பொழுது முனிவர்கள், பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். ஸோ அதாவது இவங்க சொர்க்கலோகத்திற்கு போகக்கூடிய ஹையர் பிளானட்ஸ், நமக்கும் மேல என்னென்ன லோகங்கள், ஸோ பிற தேவர்களை வணங்கினால் அந்த தேவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்வார்கள். இல்லை பார்த்தீங்கன்னாக்கா நார்மலா இருக்கக்கூடிய தேவ உலகத்திற்கு சென்று அங்கே இருந்துட்டு அங்க அந்த புண்ணிய காலங்கள் எல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு வந்து பிறவி எடுப்பார்கள். எஸ். 15th ஸ்லோகம். रजसी प्रलयं गत्वा कर्मसङ्घिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. எஸ். ரஜோத் குணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோ குணத்துல இருக்கிறவங்க வந்து பிறவி வந்து கண்டிப்பாக இந்த பௌதிக உலகத்துல உண்டு. ஆனா அதே பேராசை இருக்கக்கூடிய சிமிலர் அந்த இயல்புகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில வந்து அவன் வந்து பிறவி எடுப்பான். தமோ குணத்தில் இருக்கும் இறக்கும் பொழுதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் கண்டிப்பா நெக்ஸ்ட் லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா அனிமல் தான் அப்படிங்கறத வந்து நம்ம இங்க கிளியரா தெரிஞ்சுக்கணும். எஸ். कर्मण सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. எஸ். சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஆஸ்டாரிட்டிஸ் அனைத்து கைங்கரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து ஆத்ம சுத்தியே அது வந்து உதவுகின்றது. ஸோ இந்த ஆத்ம சுத்தி ஏற்பட்டால் ஒழிய நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலும் முன்னேறி பக்தி பாதையில போக முடியாது. ஸோ சத்துவகுணத்துல செயல்படுவதால் ஒருவன் வந்து தூய்மை, தட் இஸ் த அவுட்கம், அதாவது அதுதான் விளைவே. ஸோ ரஜோகுணத்தில் செயல்பட்ட செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா துக்கத்துல வந்து முடியும். ஸோ எப்படின்னாக்கா அவர்களுடைய ஆசை நிறைய, ஸோ அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறவில்லை என்றால் கோபம், குரோதம் எல்லாம் வரும். அதனால் அவனுடைய செய்கைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய அழிவு பாதைக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கும் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய விளைவுகள் வந்து அவர்கள் மேலும் முன்னேறி பக்தி பாதையில போயிட்டு பகவானுடைய சேவையில வந்து நிறுத்துவாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில இருந்தா கூட ஒருவரை வந்து இந்த ரஜோகுணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபத்தினால, குரோதத்தினால பாத்தீங்கன்னாக்கா அழிவு நோக்கி பாத்தீங்கன்னாக்கா கீழே இறங்க வேண்டிய ஒரு பொசிஷன். அதுதான் இந்த ஸ்லம்மை வந்து எக்ஸாம்பிளா காட்டியிருக்காங்க, பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். அதுக்கப்புறம் தமோ குணத்துல செயல்பட்ட செயல் பாத்தீங்கன்னாக்கா அறிவற்ற தனத்திலும் விலை வருகின்றன. அதாவது இந்த இந்த படிக்கட்டுல நம்ம ஏறி போகணும், ஆனா அந்த ரெயிலிங் பாத்தீங்கன்னாக்கா க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான செயல்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோ குணம் வந்து விளைவுகள், அதனுடைய விளைவுகள் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். எஸ். 17th. सत्त्वा संजायते ज्ञानं
रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो अज्ञानमेव च. எஸ். ஸோ சத்வகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை வந்து விருத்தி ஆகின்றது. தமோகுலத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருதியாகின்றது. ஸோ உண்மையான ஞானம் நம்ம சத்துவகுணத்துல போனா மட்டுமே நம்மளால எலிவேட் பண்ணிக்க முடியும். ரஜோகுணத்துல இருக்கும் பொழுது பேராசை தான். நாலேஜ் எல்லாம் நீங்க எவ்வளவு சொன்னாலுமே அவங்களுக்கு புரிஞ்சின்றாலும் அதை ஃபாலோ பண்ணணும்ன்ற மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்காது. தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களால ஞானத்தை அவங்களுக்கு ஞானம் என்னும் அந்த விளக்கை ஏற்றவே முடியாது. அதாவது பகவானுடைய கருணை இருந்து ஒரு ஆச்சாரிய கிருபை இருந்தா கண்டிப்பாக அவர்களால் வந்து அந்த நற்பாதையில செல்றதுக்கான மார்க்கம் கிடைக்கும். எஸ். ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्था मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्था अधो गच्छन्ति तामसाः. எஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த தேவர்களை வணங்குகின்றார்களோ அந்த உலகங்களுக்கு செல்கின்றார்கள். இல்லை என்ன பகவானை வணங்கினால் அவர்கள் வந்து வைகுண்டத்திற்கு போகக்கூடிய மார்க்கம். சுத்த சத்துவ நிலை அடைந்து அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாகி வைகுண்டம் போவதற்கு அவங்களுக்கு இடங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அனாலஜி ஒரு ஃபிளைட் டேக் ஓவர், அதாவது மேலும் அதாவது முன்னேற்ற பாதையை காட்டுவதற்கு தான் அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். நெக்ஸ்ட் ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் மீண்டும் இதே உலகத்துக்கு தான் வருவாங்க. அதனால எந்த மாற்றமும் கிடையாது அவங்க. ஸோ இந்த உலகத்திலே வந்து மீண்டும் அந்த பலன் நோக்கு செயல்கள் இருக்கக்கூடிய ஃபேமிலியில தான் வந்து பிறப்பார்கள். அதே பேராசை இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல தான் அவங்க வந்து பிறப்பாங்க. நெக்ஸ்ட் தமோ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். அது எப்படி ஒரு ஃபிளைட் லேண்டிங் மேல இருந்து கீழே இறங்கி எப்படி வர்றதோ அதே மாதிரி நாம் எல்லாரும் இந்த மேல் உலகத்துல இருந்து கீழே நமக்கும் கீழே உலகங்கள் இருக்கு. அப்போ அந்த உலகங்களுக்கு எல்லாமே பார்த்தோம்னாக்கா நாம் இருக்கக்கூடிய உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகம். சோ நாம் அந்த மேல் உலகத்திலிருந்து கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுகின்றோம், நரக உலகங்களுக்கு. ஒவ்வொரு அண்டத்திலுமே 28 நரக உலகங்கள் இருக்கின்றது அப்படின்றது வந்து நம்ம படிச்சிருக்கோம். சோ எந்த உலகத்திற்கு இங்க பாத்தீங்கன்னாக்கா சோ சத்தியலோகம், தபோலோகம், ஞானலோகம், மகர்லோகம், ஸ்வர்கலோகம், புவர்லோகம். சோ இது எல்லாமே நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம். பூர்லோகம் தான் நாம் இருக்கக்கூடியது, மிடில் ஒன். நமக்கு கீழே இத்தனை லோகங்கள் இருக்கு. சோ அதோட சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 28 நினைக்கிறேன் ஹெல்லிஷ் பிளானட்ஸ் இருக்கிறது ஆக்சுவலி. சோ அந்த நரக உலகங்களுக்கும் நாம வந்து நம்ம செய்த கர்ம வினைகள் பிரகாரம் வந்து நாம அந்த உலகங்களுக்கு செல்கின்றோம் அப்படிங்கறத வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். 19th ஸ்லோகம் வாசிங்க. नान्यं गुणेभ्य कर्तारं यदा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेति मद्भावं सोऽधिगच्छति. சோ செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷான் இந்த குணங்களின்றி உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும் சொல்லிட்டார். அதாவது செயல்கள், நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிற்குமே இந்த பௌதிக உலகத்துல இந்த உயிர் வாழிகள் செய்யக்கூடிய செயல்களுக்கு முதன்மை காரணமே பாத்தீங்கன்னாக்கா இயற்கை இந்த 3 குணங்கள். அதற்கு அப்பாற்பட்டு எதுவுமே கிடையாது. சோ அதாவது நம்ம கர்ம பலன், அதுக்கேற்ற நமக்கு பிறவி, அது நம்மள நிர்ணயிக்கின்றது. நம்ம பூர்வ ஜென்மத்துல என்னென்ன செஞ்சோமோ அது வந்து நமக்கு இந்த பிறவி எங்கே என்று நிர்ணயிக்கின்றது. அந்த கர்ம பலன்களுடைய பாவ புண்ணியங்களை நாம இந்த உலகத்துல அனுபவிக்கின்றோம். ஆனா இந்த குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த கர்ம பலன்ல நம்ம எதை பாவத்தையா புண்ணியத்தையா நிறைய செஞ்சிருக்கோமோ அதுக்கேற்ற அந்த பிறவி எடுத்து அந்த பிறவியினுடைய எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப நல்ல, அதாவது பூர்வ ஜென்மத்துல வந்து சத்துவத்துல நல்ல மேலோங்கி இருந்து இந்த ஜென்மத்துல வந்து அவர்கள் மீண்டும் ஒரு நல்ல வீட்டுல பிறப்பாங்க. சோ அந்த வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மேலும் முன்னேறி அடுத்த பிறவி அவர்களுக்கு இல்லாத அந்த சூழ்நிலைக்கு அவர்கள் எடுத்து போகக்கூடிய மார்க்கம் வந்து பகவான் கொடுப்பார். ஆனா அவர்கள் இந்த வந்துட்ட பிறகு, இங்க வந்த பிறகு, இந்த உலகத்துல வந்து வாழ்ந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் there is a chance டிவியேட் ஆகி பாத்தீங்கன்னாக்கா கீழ் நோக்கி போகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு ஆக்சுவலி. அதனால வந்து புண்ணியங்கள் வந்து நமக்கு பிறவி எடுப்பதற்கு வந்து உபயோகப்படுகின்றது. ஆனா இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நாம வந்து இந்த 3 குணங்கள்ல எந்த குணத்தோட நம்ம ஐக்கியமா இருக்கோம் அப்படிங்கறத, இப்ப நீ சத்துவத்துல போயிட்டு நீ சத்துவத்துல நீ பிறவி எடுப்ப, ஆனா அந்த சத்துவத்தையே நீ வந்து மேல் நோக்கி எடுத்துன்னு போக வேண்டியது உன்னுடைய கடமை.
அந்த கடமையில இருந்து நம்ம தவறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை பேராசை கொண்டோ ஏதோ ஒண்ணு நமக்கு ஒரு குணம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதாவது சூழ்நிலையால் பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு நேச்சர் நம்ம வந்து அக்வயர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால நம்ம வந்து கீழே தான் போவோம். அதனால மனித பிறவி எடுத்தவர்கள் மீண்டும் மனித பிறவி தான் எடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சோ அதாவது அது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெர் இஸ் நோ கேரண்டி நம்ம வந்து அடுத்த பிறவி நமக்கு மனித பிறவி என்று இருந்தால் அப்படின்ற அந்த கேரண்டி எல்லாம் எதுவுமே கிடையாது. சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பாற்பட்டு நம்ம எத்தனையாவது பிறவியில இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்மளால வந்து சொல்ல முடியாது. பிறவிகள் நிறைய எடுத்திருப்போம், நம்ம ஒரு புழு பூச்சியாவும் பிறந்திருப்போம், ஒரு மரமாக கூட இருந்திருப்போம். சோ அதாவது நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல காரியங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கெயின் பண்ணியிருந்துச்சு, நம்ம ஒரு மரமாக இருந்து பூச்செடியா இருந்து அந்த பூக்கள் எல்லாம் பகவானுக்கு நம்ம வந்து நிவேதனமாக போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சாரி பூஜைக்காக போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா மனித பிறவியும் நமக்கு கிடைச்சிருக்கும். சோ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கடவுள் கைங்கரியமாக நாம உபயோகம் ஆயிருந்தால் நெக்ஸ்ட் அவங்களுடைய எலிவேஷனே வந்து மனித பிறவிதான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நாம எல்லாருமே அனாதியானவர்கள் இல்லையா, பகவானிடத்துல இருந்து வந்த அவரே அனாதி, அவரிடம் இருந்து வந்தவங்க பார்ட் அண்ட் பார்சல். நாம எல்லாம் அணு ஆத்மா, அவர் விபு ஆத்மா, அளவிட முடியாத எல்லையற்றவர் அவர். ஆனா நாம வந்து ரொம்ப சின்னது. குவாலிட்டி வைஸ் ரெண்டு பேருமே சமந்தான், ஆனா வந்து குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவருடைய வைபவங்களை நம்மளால சொல்லவே முடியாது. எல்லையற்ற வைபவங்களை கொண்டவர், நாம எல்லாரும் இத்துணூண்டு தான். சோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த உலகத்துல பிறவி எடுத்த போது நமக்கு நம்முடைய கர்மங்கள் என்ன, நம்ம எந்த குணத்தோட நம்ம மேல் நோக்கி வந்தோம், ஆனா அதை அப்படியே கடைசி வரலையும் எடுத்துட்டு போய் மேல போறதுக்கு தான் நம்ம எடுத்துன்னு போறோமே ஒழிய கீழ் நோக்கி சென்று விட்டால் நமக்கு வந்து மீண்டும் மனித பிறவி என்பது கிடைக்காது. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர், அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும் என்று இந்த ஞானத்தை ஒருத்தர் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களால் வந்து பகவானுடைய அந்த ஆன்மீக இயற்கை வந்து கண்டிப்பாக உணர முடியும், புரிந்து கொள்ள முடியும். எஸ் 20th ஸ்லோகம் பாஸ். गुणानेतानतीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखैर् विमुक्तो मृतमश्नुते. சோ உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பாற்பட்டு செல்லும் பொழுது அவருக்கு பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் வியாதி இந்த 4 குறைபாடுகள்ல பாத்தீங்கன்னாக்கா இவற்றினின்று அவங்களுக்கு விடுதலை, இவைகளின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இதே வாழ்வில் கூட பாத்தீங்கன்னாக்கா அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அதாவது தன்னிலே திருப்தி உற்று செல்ஃப் ரியலைசேஷன் அந்த இதுல அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்ம ரூபத்தை அவர்களால் காண முடியும், பகவானுடைய சொரூபத்தை காண முடியும். அவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா தெய்வீகமான கண்கள், தெய்வீகமான காதுகள், அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் தெய்வீகம் வாய்ந்ததாக அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். சில ஞானிகள் எல்லாம் பேசும்பொழுது நம்ம கூட சொல்லுவோம் அவ்வளோ அருமையா பேசுறாரு அவருன்ட்டு, நம்ம கண்டிப்பா இந்த ஃபீலிங் நமக்கு வரும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கிருபானந்த வாரியார் அவர் எடுத்துக்கோங்க, அவர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையா சொற்பொழி ஆற்றுவார். ருக்மணி அம்மா அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையா சொற்பொழி ஆற்றுவாங்க. ராமாயணம், மகாபாரதம் நம்ம ஊர்ல எல்லாம் கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா திருவிழா காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அம்மன் டெம்பிள்ஸ் எல்லாமே இந்த உட்கார்ந்து இந்த இது பண்ணுவாங்க, பேசுவாங்க, இந்த சாரி உபன்யாசம் செய்வாங்க, வந்து ராமாயண மகாபாரதத்தை எல்லாமே சொல்லுவாங்க. சோ அவங்க அவ்வளோ அழகா சொல்லுவாங்க. நானே கூட கேட்டிருக்கேன் சின்னப்ப ருக்மணி அம்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணன் தூது அப்புறம் வந்து இதெல்லாமே நாம வந்து ரொம்ப அருமையா பேசுவாங்க. ஸோ அப்பெல்லாம் நான் ஒரு 10 இயர்ஸ் இருக்கும், அந்த வயசுல வந்து நான் அந்த கதையை கேட்கறதுக்காக போயிடுவேன் நான். இப்ப நினைச்சா கூட அந்த காலம் திரும்பி வராது. சோ அந்த மாதிரி சோ நமக்கு அந்த அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வாய்ப்பு இருக்கணும். சோ ஒருவர் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு செல்லும் பொழுது அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு நல்ல, அதாவது தெய்வீகம் வாய்ந்ததாக இருக்கும் அது நம்ம கேட்கும் பொழுது. சோ அவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திலே இருக்கும் பொழுதே விடுதலை அடைந்த ஆத்மாக்களாகவே வாழ்ந்து விட்டு சென்றவர்கள். அவர்கள் அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோ அத வந்து இந்த ஸ்லோகத்தின் வழியா பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ் 21 வாசிங் மாதாஜி. अर्जुन उवाच कैर्लिङ्गैः स्त्रीन् गुणानेतानतीतो भवति प्रभो किम् आचार कथं चैतान् स्त्रीन् गुणानतिवर्तते.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு, இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உடையவர் யார் அப்படிங்கிறது. அவர்கள் அவர்கள் அவர்களுடைய அறிகுறிகள், எந்த அறிகுறிகளால அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும், அவர்களுடைய நடத்தை என்ன, எப்படி சிதாதுர் முனியை பத்தி சொன்னாரோ அத மாதிரிதான் இங்கேயும் ஒரு கொஸ்டின் கேட்பார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகர்மவாதிஸ், ஜென்ரலி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அகர்மீஸ், அவங்க அந்த எதையுமே வந்து பகவானுடைய செயலுக்காக செய்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அகர்மா, அப்படி அகர்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து கொஷினா வந்து வைக்கிறார் வந்து. சோ அதுக்கு வந்து பகவான் வந்து விளக்குகின்றார். 4 ஸ்லோகத்தையும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாஷம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீன வதாசீனோ குணைர்யோ ந விசார்யதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோவதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வஸ்த சமலோஷ்ட சமகாஞ்சனः तुल्य प्रिया प्रियो धीर तुल्य निंदात्म संस्तुतिः मान अपमानयोस्तुल्य अस्तुल्यो मित्ररापिक्षयोः सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 ஸ்லோகங்களுடைய விளக்கம். பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம், பற்று, மயக்கம். அதாவது ஒருத்தருக்கு வந்து பிரகாசம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தினுடைய அறிகுறியாது. சோ அந்த பிரகாசம் இருக்கும் பொழுது பற்று, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சம் டிசையர்ஸ், மயக்கம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில நாம வந்து மயங்கி இருப்பது. சோ இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், அதாவது ஒரு உயிர்வாழி பிரகாசம், பற்று, மயக்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம் வந்து எதை குறிக்கின்றது என்றால் சத்துவகுணத்தை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் பற்று என்பது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய இயல்பை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் மயக்கம் எதை குறிக்கின்றது என்றால் அறியாமை என்னும் அந்த குணத்தின் இயல்பை குறிக்கின்றது. இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒண்ணு வந்து நமக்கு கண்டிப்பா இருக்கும் இல்லையா. அது அப்படி இருக்கும் பொழுது அவற்றை வந்து வெறுக்கவும் கூடாது. நம்ம வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஏன் இப்படி இவ்வளவு அறியாமையா இருக்கும் அப்படின்ற அந்த அது மேல நம்ம வெறுப்பு, எல்லாமே நமக்கு தெரியாது இல்லையா. சோ சில விஷயங்களை நாம அறியாமையாக இருக்கின்றோம், சில விஷயங்கள்ல நாம வந்து பற்றுதலோடு இருக்கின்றோம், சில விஷயங்கள்ல ஞானத்துல வந்து நல்ல விருத்தி அடைஞ்சிருக்கும். சோ இவை அனைத்துமே இருக்கும் பொழுது அதை நம்ம வெறுக்கவும் கூடாது, அது இல்லாமல் இருக்கும் பொழுது அதற்காக நம்ம ஏங்கவும் கூடாது. சோ இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சம நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்திர புத்தியுடைய மனிதரால் மட்டுமே வந்து இந்த நிலையில வந்து அவங்களால பேலன்ஸ்டா இருக்க முடியும். அதுதான் நம்ம தெரிஞ்சோம். வெறுக்கும், அதாவது மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல், அதாவது இந்த கண்ணு வந்து பாக்குது, சோ அந்த பார்த்ததனுடைய விளைவை நம்ம வந்து உள்ள எடுத்துக்க கூடாது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சோ இதை வந்து நம்ம வந்து கெட்டதை பார்த்துட்டுமேன்னு நம்ம வந்து வெறுக்கவும் கூடாது, நல்லதே மட்டும்தான் பார்க்கணுன்ற அந்த ஃபோக்கஸும் நம்ம பண்ண வேண்டியதே இல்லை. இந்த புலன் என்ன செய்யுதோ அது செஞ்சுட்டு போகட்டும். இது எல்லாமே ஜட சக்திகளால வந்ததுதான். சோ இந்த பௌதிக இயற்கை சம்பந்தப்பட்டதுதான் இந்த புலன்களுடைய செயல்கள். சோ அதனால இதுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. ஆன்மாதான் பரிசுத்தமா வச்சுக்கணும் நம்ம. சோ இந்த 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 இயல்புகளா இந்த சென்சஸ், அதாவது பாத்தீங்கன்னா புலன்களை பற்றி நம்ம என்னைக்குமே வந்து வருத்தப்படக்கூடாது. அது அதாவது ஜட இயற்கைக்கு தகுந்தா போல அது தன்னால் வேலை செய்கின்றது அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ளணும். ஆனா அதை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம எடுத்துட்டு போகணும். சோ இப்படி செஞ்சிட்டதுனால நம்ம வந்து அதையே ஃபீல் பண்ணவும் கூடாது. சோ அந்த மாதிரி ஒரு இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாக இருப்பவனும், அதாவது ஸ்திரமான புத்தி உடையோட குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த 3 குணங்கள் தான் அப்படின்ட்டு. கோவப்படுறதும் ஒரு குணத்தினுடைய இயல்பு, அதே மாதிரி சாந்தமாக இருப்பதும் ஒரு குணத்தினுடைய இயல்பு. இன்னொரு குணம் வந்து எதையுமே ரியாக்ஷனே இல்லாம இருக்கக்கூடிய இயல்பு, அறியாமையில. சோ இந்த மாதிரி ஒரு இயல்புகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா குணங்களினுடைய விளைவுகள். சோ இதெல்லாமே குணங்களுக்கு ஏற்றவாறுதான் செயல்படுகின்றன. இந்த ஒருவருடைய சுபாவம் எக்ஸிகியூஷன் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். சோ இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது எதையுமே இன்பம் வந்தாலும்
அகங்காரம் படாமல், துன்பம் வரும்பொழுது துவண்டும் போவாமல் பேலன்ஸ்டா எடுத்து போகிறது. அதுக்கப்புறம் கல்லு, மண்ணு, பொண்ணு எல்லாத்தையுமே வந்து ஒரு போல பார்க்கக்கூடிய ஒரு மனசு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது தங்கமாச்சேன்னு அது மேல நிறைய பற்று கொள்ளாமல், எஸ் எல்லாமே இந்த உலகத்துல நம்ம விட்டுட்டு போகக்கூடிய ஒரு இதுதான் ஐட்டம் இல்லையா. கல்லா இருந்தாலும் நம்ம விட்டுட்டு போக வேண்டியதுதான், அதுக்கப்புறம் தங்கமா இருந்தாலும் நம்ம வந்து விட்டுட்டு போக வேண்டியதுதான். எதையுமே நம்ம எடுத்துட்டு போக போறது இல்ல. சோ அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, அவ்வளவுதான். மத்தபடி அதுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த உலகத்துல அட்டாச்மெண்ட் எதுவும் தேவை கிடையாது. அந்த மனப்பக்குவத்தை ஒருவர் அடையணும். சோ அறிவு நிறைந்தவனும், நாலேஜ் ஞானத்தை விருதி செஞ்சுக்கின்றவன், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவன். ஒருத்தர் நம்மள புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அதை வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறது. புகழ்ந்துட்டாங்களேன்ட்டு நம்ம வந்து அதிகமாக நம்ம பகட்டாக மாறாமல், ஒருவர் நம்மளை வந்து இழிவாக பேசிவிட்டார் என்று நாமளும் வந்து அவங்கள வந்து இது பண்றது. சோ இந்த நிலைகள் எல்லாமே நம்ம செய்யக்கூடாது. மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், ஒருத்தர் நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாருன்ட்டு அவர் மேல நம்ம வந்து வெறுப்பையும் காட்டக்கூடாது. எஸ், இட் இஸ் கர்மா. அவர் செய்தார் அந்த தவறு, அந்த கர்மத்தினுடைய பலன் அவருக்கு கண்டிப்பாக போகும். சோ நம்ம வந்து தவறு செய்யாத பட்சத்துல நாம் அதை வந்து அவமானமாகவே நம்ம ஏற்றுக்கொள்ள தேவையே கிடையாது. இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை நாம கண்டிப்பாக அடைய வேண்டும். சோ நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யூ ஷுட் நாட் டிஸ்கிரிமினேட். சோ வீட்டுக்கு ஒரு விரோதி வந்துட்டாலும் அவரையும் வந்து நண்பனை போல, நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு அவர் அதிதி. சோ அதனால அதிதியை எப்படி நம்ம நடத்துவோமோ அதே மாதிரி வந்து நடத்தி அனுப்பிடணும். எல்லாவித பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும். சோ எந்த செயல் செய்தாலுமே அது பக்தியில தான் செய்யணும், பகவானுக்காக செய்கின்றேன் என்று செய்யணும். அவ்வளவுதான் தவிர பலனை எதிர்பார்த்து எந்த செயலும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருப்பவனே பாத்தீங்கன்னாக்கா இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். ஆனா இந்த இயல்பு வரணும்னா பக்தியில முன்னேறினா மட்டுமே நம்மளால அந்த இயல்புக்கு போக முடியும். அந்த பக்குவ நிலைக்கு போறதுக்கு நமக்கு ஒரு குருனுடைய வழிகாட்டலும் கண்டிப்பாக தேவை. எஸ், 26 வாசிங்க மாதாஜி. மாம் ச யோ அவ்யபிசாரேண பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட, எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூரண பியோர் டிவோஷனல் சர்வீஸ், பூரண பக்தி என்பது பாத்தீங்கன்னா முழுமையான பக்தி தொண்டு. அதுல ஈடுபட்ட ஒரு உயிர் வாழி எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன், அவனுடைய நிலை பாத்தீங்கன்னாக்கா இழிவடையாத ஒரு நிலைக்கு அவன் எடுத்து செல்லப்படுவான். ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியில இருக்கக்கூடியவங்களும் சரி, இல்ல ஞானத்துல போகும்போது பிரம்ம ரூபத்தை அடைபவர்களும் சரி, அதே மாதிரி நிஷ்காம கர்மயோகியா இருந்தா அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருதி செஞ்சுட்டு இந்த ஹையஸ்ட் அந்த பிரம்ம நிலைக்கு போவார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த குவாலிட்டிஸ் இருந்தா மட்டுமே அவர்கள் அந்த நிலையை அவர்கள் அடைவார்கள். பூரண பக்தி தொண்டில் அவங்க கண்டிப்பா எல்லா யோகங்களுமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்துல வந்துதான் முடியணும். பக்தி இல்லாம அந்த அவருடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்துக்கே போகாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வித்தவுட் பக்தி ஞானம் யோகியா இருந்தாலும் சரி, கர்ம யோகியா இருந்தாலும் சரி, அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக ஆவதே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்கள் விடுதலை அடையணும்னாக்கா பக்தியில போய் அவங்க வந்து நின்னா மட்டுமே அவங்களால விடுதலை அடைய முடியும். எஸ். ब्रह्मणो हि प्रतिष्ठाहममृतस्य यवस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च. எஸ். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் அருவ பிரம்மணத்தின் அடிப்படை நானே. அதாவது சக்தி ரூபமும் நான் தான் அப்படிங்கறது வந்து பகவான் இந்த ஸ்லோகத்திலிருந்து சொல்லியிருக்கார். இஸ் நாட் ஒன்லி இன் இஸ் பர்சனல் ஃபார்ம், இஸ் நாட் ஒன்லி எனர்ஜெட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி படிச்சோம். எனர்ஜெட்டிக்கா இருந்தாலும் அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்தரங்க சக்தி, அந்த சக்தி ரூபமும் நான் அப்படிங்கறத வந்து கிளியரா சொல்லியிருக்கார். இறுதி சுகத்தின் ஆதார நிலையம் நம்ம ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர் வாழியும் எங்கே சென்றால் நித்தியமான ஒரு வாழ்க்கை நம்ம வந்து வாழ்கின்றோம் அப்படின்னாக்கா மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவதில்லையோ, சோ அந்த ஆதார நிலையும் பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் தான். மரணமற்றதும் அழிவற்றதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம நிலை.
சோ நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே, அதாவது பரபிரம்ம ஸ்வரூபம் வந்து பகவான் அப்படிங்கறத வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். நாம் எல்லாருமே பிரம்ம நிலை அடைய முடியும். பகவான் இஸ் பரபிரம்மம் அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ண அர்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோ அத்தியாயः. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ததாஸ்து. எஸ், thank you மாதாஜி. இது பக்தி விருட்சாக்கு போறேன். டேக் கேர் மாதாஜி. Thank you. thank you. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தமோ குணத்தில் இறந்த ஒருவர் எங்கே பிறக்கின்றார்? தமஸ் குணத்தில் இருப்பவர்கள் மனிதர்கள் மத்தியில், தேவர்கள் மத்தியில், விலங்குகளின் ராஜ்யத்தில், பரலோக ராஜ்யத்தில். ஒருவர் இந்த 3 குணங்களையும் கடந்தால்தான் கிருஷ்ண உணர்வில் முன்னேற இயலும். பொருள் இன்பம் பெற முடியும், அமைதியான வாழ்க்கை கிடைக்கும், பணம் சம்பாதிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ராதிகாமா. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் இருக்கும் ஒருவர் எங்கனம் நிலை பெறுகிறார்? துன்பம் மற்றும் வெறுப்பு. அந்த டொனேஷன்ஸ் லிங்க் இருந்தா கொஞ்சம் அந்த போடுறீங்களா ராதிகாமா? வில் எக்ஸ்பிளைன். மேம் ஐபேட்ல இருக்க மேம், சோ இங்க ஐ டோன்ட் ஹேவ். ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு உங்ககிட்ட அந்த இருந்தா கொஞ்சம் இந்த சாட்ல போடுங்க. மகிழ்ச்சி மற்றும் அறிவாற்றல், அதுக்கப்புறம் மேலுள்ளவை அனைத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இவ்வுலக உலகின் உயிர்வாழிகளின் அவர்களின் உடலை எதற்கேற்ப பெறுகின்றனர். ஸோ நமக்கு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் உடல் கிடைக்கிறதுனா எதனால, எதன் பேஸ்ட் அப்படின்றது வந்து அவர்களின் ஆசைகளுக்கேற்ப, இயற்கை தாயின் அன்பளிப்புக்கேற்ப, தங்களது முந்தைய கர்மங்களுக்கேற்ப, மேலுள்ளவை அனைத்தும். ஸோ இந்த ஜட உலகின் நாம் பெற்ற அறிவை எவைகளால் களங்கம் அடைந்துள்ளது? பார்த்தீங்கன்னாக்கா காமம், செல்வம் சேர்ப்பதில் ஆர்வம், அதுக்கப்புறம் ஜட இயற்கையின் முக்குணங்களால், குடும்ப வாழ்க்கையில் பற்று. ஸோ பரத மகரிஷி மானாக பிறக்க காரணம் என்ன? ஐ திங்க் இந்த கதை சொல்ல போறீங்களா மாதாஜி இன்னைக்கு நீங்க? அவர்களின் பூர்வ கர்ம வினைகள். ஓகே, இந்த ஒரு கொஸ்டின் வேணா நீங்க ஐ திங்க் ராதிகாமா சொன்ன பிறகு நீங்க சொல்லலாம். பேரலலியே நான் சொல்லிடுறேன். சோ ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து என்னன்னா, நம்ம பரத மகாராஜ்ன்றவர் வந்து பாரத் வன்ஷ் என்ற ஊர் நம்மளுக்கு தெரியும். எப்படி வந்துச்சுன்னா, ரிஷப மகாராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து இன்கார்னேஷன் ஆஃப் கிருஷ்ணாதா. அவருக்கு வந்து 100 பசங்க இருந்தாங்க. அந்த 100 பசங்கள்ல வந்து ஒரு மூத்த பையன்தான் பரத் மகாராஜ்ன்றவர். ஆனா அவர் வந்து நல்லா ஊரெல்லாம் நாடினாரு. அவரை வச்சுதான் அந்த பேரே பரத் மகாராஜ், பரத் வன்ஷ் என்ற பேர் வந்துச்சு. இப்ப அவர் என்னன்னா 24 வயசுலயே வந்து அவர் எல்லாத்தையும் துறவரம் எடுத்துடுவாரு. அவரு பசியனை வந்து ராஜா ஆக்கிட்டு அவரோட அழகான வைஃப எல்லாரையுமே விட்டுட்டு அவர் வந்து ஒரு ஃபாரஸ்ட வந்து துறவரம் இருப்பாரு. அப்படி இருக்கிற சிச்சுவேஷன்ல என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ரொம்ப பிரியமா ரொம்ப நல்லா இருந்துட்டு ஃபுல் கிருஷ்ணர் பக்தியாவே இருந்தார். அவரோட பக்தி வந்து பாவ பக்தின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற ஸ்டேட்ல என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து எல்லாத்தையும் விட்டப்பும் கூட ஒரு மான் குட்டி அவருக்கு கிடைக்குது. எப்படின்னா, அந்த மான் பிரெக்னெண்டா இருக்கிறச்சே அது பின்னாடி துரத்திட்டு ஒருத்தர் போயிட்டு இருப்பாங்க, அதாவது ஒரு விலங்கு. அதுல வந்து அந்த கர்ப்பமா இருந்த அந்த மான் வந்து அதோட குட்டி போட்டுட்டு உடனே இறந்துடுது. அந்த குட்டியை இவர் வந்து காப்பாத்துறாரு. அது கரெக்ட், ஒரு நல்ல வைஷ்ணவாவோட இது ரீசன், அது நல்ல கம்பேஷன். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் அப்படியே ஸ்லோவா இன்வால்வ் ஆறாரு. அவர் பண்ற தபம், தியானம் எல்லாமே அவர் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அந்த குட்டிலேயே இருக்கு. ஸோ அந்த குட்டி கொஞ்சம் வளர்ந்து போயிட்டு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னாலும் அவரோட மைண்ட் ஃபுல்லாவே திங்கிங் வந்து, ஐயோ இந்த குட்டி வரலையே, ஒருவேளை இந்த குட்டிக்கு நான் என்ன பிடிக்கலையோ, நான் நல்லா கவனிக்கலையோ, நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து எண்ணம் வந்து அவருக்கு வேற வேற திசையில போக ஆரம்பிக்கும். ஒரு நாள் வராத நாள்ல அந்த குட்டியை தேடி அவர் போயிட்டே இருக்காரு. எவ்வளோ ஆஸ்தி, சொத்து, பணம், பேர் இருந்தாலும் அதெல்லாம் விட்டு துறவரம் வந்த இவர் வந்து ஒரு மான்னால அவர் டோட்டலி டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாரு. சோ அதனால வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த மானை தேடி போயிட்டு அப்படியே வந்து அந்த மானோட ஞாபகத்திலே அவர் இறந்துடுறாரு. நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், அந்த கடைசியில போற காலத்துல அந்த மானை நினைச்சிட்டு இறந்ததால அந்த மான் கடைசியில எந்த ஞாபகத்துல இறக்குறோமோ அந்த ஞாபகத்துலதான் நம்ம இருப்போம், பிறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால அவர் மானா வந்து அடுத்த ஜென்மத்துல பிறக்கிறார். சோ இதோட பார்ட் 2 ஸ்டோரி நான் நாளைக்கு சொல்றேன். சோ மானா பிறந்தாலும் அவருக்கு அதே ஞாபகம் இருக்கும்.
அந்த ஞாபகத்திலேயே வந்து அவர் திரும்ப வந்து அங்க அந்த லோகம், அதாவது ஃபர்ஸ்ட் அவர் பரத மகாராஜா இருந்து பண்ண அந்த தியாகம் அந்த தபஸ் எல்லாம் பண்ண அந்த இடத்துக்கு அந்த மான்குட்டி பிறந்த உடனே கொஞ்ச நாள்லயே ஓடி அங்க போயிடும். சோ இதுதான் ஸ்டோரி. பார்ட் 2 ஸ்டோரி நான் நாளைக்கு காட்டுறேன் போட்டோஸோட. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம்.